ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு டிகே பெட்ஸ். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது கேஜி மேக் பண்ணுற வீடியோ தான் பார்க்க போகிறோம். அதுக்கு தேவையான பொருள்னு சொல்லி ஒயர் கட்டர், கட்டிங் பிளேட், ஹாமர், டேப்பு. இப்போ நம்ம கடைக்கு போய் வெல்டு மஸ் வந்து வாங்கிட்டு வந்துட்டோம். இது 50 அடி, 3000 ரூபாய். முதல்ல கேஜி செய்கிறதுக்கு நம்ம அளவு எடுத்துக்கணும். அளவு எப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா 4 அடி உயரம், 4 அடி நீளம், 2 அடி அகலம் வச்சு செய்ய போகிறோம். இப்போ 2 அடியில் நம்ம எடுத்து மார்க் பண்ணிக்கலாம். மார்க் பண்ணுறோம் பாருங்கள், கரெக்டான அளவில் மார்க் பண்ணுங்கள், இல்லைன்னா உங்களுக்கு சொதப்பிடும். இப்போ 2 அடி அளவாக எடுத்து நம்ம இப்போ மார்க் பண்ண போகிறோம். மார்க் பண்ணுறப்ப இந்த மாதிரி மார்க் பண்ணிக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு ரொம்ப இதாக இருக்கும். வேறு எதாவது சாக் பீஸ் இதெல்லாம் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து சீக்கிரம் அழிஞ்சிரும். அதனால் ஸ்கெட்ச் பண்ணி எடுத்து நீங்கள் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம கட் பண்ணுறோம். கட் பண்ணும்போது நாங்கள் எப்படி கட் பண்ணுறதை நோட் பண்ணிக்கோங்க. ஜிக்ஸாகாக கட் பண்ணிகிட்ருக்கோம் பாருங்கள். ஸ்ட்ரைட்டாக கட் பண்ணிங்கன்னா உங்களால் வளைக்க முடியாது. இதுதான் சரியான ப்ராசஸ். இந்த ஒயர் கட்டர் வந்து கொஞ்சம் குட்டியாக இருக்குது. கொஞ்சம் நீங்கள் பெருசாக வாங்கிக்கோங்க. ஏன்னா இல்லைனா உங்களுக்கு வந்து கை வந்து வலிக்க ஆரம்பிச்சிரும். சின்ன கூண்டாக செஞ்சால் பிரச்சனை இல்லை. பெரிய கூண்டாக நம்ம செய்ய போகிறப்ப இது மாதிரி கட் பண்ணும்போது நம்மளுக்கு கண்டிப்பாக வலி எடுக்கும். இப்போ நம்ம 4 அடியில் மார்க் பண்ணி வந்து கட் பண்ணிக்க போகிறோம். ஃபஸ்ட்டு 2 அடி நம்ம கட் பண்ணி எடுத்தோம். அதே மாதிரி இப்போ 4 அடியில் வந்து கட் பண்ணிக்க போகிறோம். பாருங்கள், 4 ஃபீட் சரியான அளவில் மார்க் பண்ணி கட் பண்ணுங்கள். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இது மாதிரி யூஸ்ஃபுல் வீடியோ நாங்கள் தொடர்ந்து போட்டுட்ருப்போம். ஓகே, இப்போ நம்ம எல்லா அளவையும் கரெக்டான அளவில் கட் பண்ணிக்காச்சு. இதுதான் முக்கியமான அளவு, நல்லா நோட் பண்ணிக்கோங்க. 4 அடி அகலம், 4 அடி நீளத்தில் 2 பீஸ் கட் பண்ணி எடுத்திருக்கோம். அதே மாதிரி 4 அடி நீளம், 2 அடி அகலத்தில் 6 பீஸ் கட் பண்ணி எடுத்திருக்கோம். இதுதான் முக்கியமான அளவு. இதை நோட் பண்ணிக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு கேஜி செய்கிறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த அளவு கரெக்டாக எடுத்துக்கணும். இதில் 1 இன்ச்சு வந்து நீங்கள் தப்பு பண்ணாலும் உங்கள் கேஜி ஃபுல்லாக வேஸ்ட்டாக போய்டுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நான் ஏன் இப்படி ஜிக்ஸாக்காக கட் பண்ண சொன்னேன்னா, இங்கே பாருங்கள், இப்போ மடித்து விட்றோம் இல்லைங்களா? இந்த மடித்து விட்றதுக்கு இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும், பார்த்துக்கோங்க. இப்போ ஃபினிஷிங்க்கு நம்ம க்ரீன் கம்பியை வச்சு ஃபினிஷ் பண்ணுறோம். இந்த க்ரீன் கலரை வந்து நம்ம உரிச்சு எடுத்தாச்சு. அதனால் இது வந்து சேம் கலராக இருக்கணுன்றதுக்காக இந்த கலர் கொடுத்துருக்கோம். பாருங்கள், அப்போ தான் நம்மளுக்கு எண்டிங் நல்லா ஸ்ட்ராங்காக கிடைக்கும். நம்ம ஜிக்ஸாக்காக கட் பண்ணோம் இல்லைங்களா, அதை வச்சு இப்போ வந்து மடக்கி வைக்கிட்டோம் 1 பை 1. இப்போ நம்மளுக்கு ஸ்ட்ராங்கான ஃபினிஷிங்கோடு நம்மளுக்கு கிடச்சிருச்சு பாருங்கள். நம்ம மேக் பண்ண எல்லா நீள அளவுகளும் கரெக்டான முறையில் நம்மளுக்கு கிடச்சிருச்சு. பாருங்கள், ஒவ்வொரு ஃபினிஷிங்கும் எப்படி பண்ணியிருக்காங்க அப்படின்றத பாருங்கள். நீங்கள் கேஜ் மேக் பண்ணுறீங்கன்னா இதை வந்து ஃபுல் வீடியோவும் நீங்கள் கிளியராக இன்ச் பை இன்ச்சாக பார்த்தீங்கன்னா மட்டும்தான் உங்களால் அதை மேக் பண்ண முடியும். இப்போ எல்லாத்தையும் கனெக்ட் பண்ணிகிட்ருக்காங்க பாருங்கள். ஒருத்தரால் கண்டிப்பாக இதை செய்ய முடியாது. அதனால் வீட்டில் உள்ள எல்லாருமே சேர்ந்து தான் செஞ்சிட்ருக்கோம். அதுவும் இல்லாமல் வளையாமல் நெளியாமல் கரெக்டான முறையில் வந்து நீங்கள் வந்து அதை ஃபினிஷ் பண்ணணும். ஒன்று வளைஞ்சிருச்சுன்னா நம்மளுக்கு வந்து ஷேப் வந்து மாறி போயிடும். நான் ஏன் இதை இவ்வளோ பெரிய வீடியோவாக போடுறேன்னா, எனக்கு உங்களுக்கு வந்து கிளியராக சொல்லணும் அப்படின்றதுக்காக மட்டும்தான் இந்த வீடியோவை நான் வந்து இவ்வளோ தூரம் போட்டுட்ருக்கேன். 13 மினிட்ஸ் இருந்தாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா இது வந்து கேஜ் மேக் பண்ணுறவங்களுக்கு மட்டுமே இதோட இது தெரியும். பாருங்கள், உங்கள்கிட்ட எந்த அளவில் கட்டிங் பிளேயர் இருக்கோ அந்த அளவை வச்சு நீங்கள் பண்ணிக்கலாம். இது மாதிரி மடித்து விட்டிங்கன்னா தான் நல்ல கிரிப்னஸ் கிடைக்கும். பாருங்கள், ஒவ்வொன்றும் நல்லா மடித்து நல்லா ஸ்ட்ராங்காக விடுங்க. அதே நேரத்தில் குத்தாத அளவு நம்ம மடித்து விடணும். பாருங்கள், ஒரு சுத்தோடு விட்டுட்டு நீட்டிகிட்டு இருந்துச்சுன்னா நம்மளுக்கு அது வந்து அது டேஞ்சராக போயிடும். அப்போ நம்மளோட பெட்டுக்கும் அது டேஞ்சர் தான். அதனால் ஃபினிஷிங் வந்து பக்காவாக கொடுக்கணும். இப்போ வந்து ஓரளவு வந்து நாங்கள் ஃபினிஷ் பண்ணிகிட்ருக்கோம். பார்த்தாவே உங்களுக்கு தெரியும். இதை வந்து கிட்டத்தட்ட நாங்கள் ஒரு 15 டேஸாக இதை வந்து நாங்கள் ரெடி பண்ணோம் எல்லோரும் சேர்ந்து.
எங்களுக்கு ஃப்ரீ டைம் கிடைக்கும் போது தான் இதை மேக் பண்ண முடியும். அதனால் அந்த டைமில் தான் இதை மேக் பண்ண ஆரம்பித்தோம். ஒவ்வொரு அளவையும் பார்த்து பார்த்து பண்ணிகிட்ருந்தோம். ஓரளவு தப்பானாலும் எல்லாமே சொதப்பிடும் இல்லைங்களா, அதனால தான். இப்போ நம்ம ஓரளவு எல்லாத்தையும் ஃபினிஷ் பண்ணியாச்சு. நீட்டிகிட்டு இருந்த கம்பி எல்லாத்தையும் மடக்கியும் விட்டாச்சு. ஓரளவு நம்ம இதை வந்து நான் 4 பார்ட்டாக நம்ம பிரிச்சுருக்கோம் பாருங்கள். நம்ம எடுத்த அளவில் ஃபுல்லாக மேக் பண்ணி அதை வந்து 4 பார்ட்டாக பிரிச்சுருக்கோம். நம்மள்ட்ட 4 வகையான பெட்டை வளர்க்க போகிறோம். அதனால் இதை 4 பார்ட்டாக பிரித்து வச்சுருக்கோம். பார்த்தாவே உங்களுக்கு தெரியும், இது கரெக்டான அளவில் தான் வந்திருக்கு. கொஞ்சமும் நெளியவும் இல்லை, வளையவும் இல்லை. இதுக்கு வந்து நம்ம ஒவ்வொன்றுக்கும் கதவுலாம் செய்யணும். அந்த வீடியோவும் நாங்கள் தொடர்ந்து போடுவோம். அதையும் நீங்கள் பாருங்கள். இப்போ இதை மேக் பண்ணியிருக்க அளவுன்னு சொல்லி பார்த்தோன்னா நம்ம ஃபஸ்ட்டே பார்த்துட்டோம். இப்போ வந்து உள்ளே இருக்க அளவு பார்த்திங்களா, அந்த 4 பார்ட் இருக்குது பார்த்திங்களா, இதில் ஒரு பார்ட்டோட அளவுன்னு சொல்லி பார்த்தோன்னா 2 அடி அகலம் 2 அடி நீளம் தான் இருக்கும். அந்த அளவில் தான் இந்த 4 பார்ட்டும் நம்ம செஞ்சுருக்கோம். மொத்தமாக பார்த்தா உங்களுக்கு நல்லாவே தெரிஞ்சிருக்கும். இது வந்து நாங்கள் எப்படி செஞ்சுருக்கோன்றதை உங்களுக்கு மேலேருந்து கீழே வர காட்டுறோம் பாருங்கள். இப்போ ஓப்பனில் இருந்துச்சு பார்த்திங்களா, அந்த இடத்த வந்து நம்ம க்ளோஸ் பண்ணிகிட்ருக்கோம். பெரிய வெல்டு மெஸ் வச்சு நம்ம க்ளோஸ் பண்ணிகிட்ருக்கோம். இந்த க்ளோஸ் பண்ண ஏரியா, இந்த இடத்த வச்சு தான் நம்ம வந்து டோரும் செய்ய போகிறோம். அது எப்படின்றத நெக்ஸ்ட் வீடியோவில் நீங்கள் மறக்காமல் பாருங்கள். அந்த இடத்த நம்ம கவர் பண்ணிகிட்ருக்கோம். இது எப்படி இதில் டோர் செய்வோம் அப்படின்னு உங்களுக்கு யோசனை வரலாம். அதுதான் இதில் மேட்ரு. அதை நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா மறக்காமல் நெக்ஸ்ட் வீடியோவை நீங்கள் பாருங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இது மாதிரி யூஸ்ஃபுல் வீடியோ அடிக்கடி நாங்கள் போடுவோம். இது மாதிரி 4 பார்ட்டாக இருக்கும்போது நம்ம வந்து லவ் பேர்ட்ஸ், காக்டைல் இது மாதிரி வளர்க்கும்போது நீங்கள் வந்து செப்பரேட்டாகவும், அதாவது ஜோடி ஜோடியாகவும் வளர்க்கலாம். அதே மாதிரி கும்பலாகவும் வளர்க்கலாம். ஸ்பேஸ் வந்து நம்மளுக்கு நிறையா அவங்களுக்கு இருக்க மாதிரி இருக்கும். அதே நேரத்தில் கீழே வந்து கோழி வளர்த்துக்கலாம். இது எல்லா வியூலையும் நாங்கள் வந்து இதை உங்களுக்கு ஷோ பண்ணுறோம். எல்லா வியூலையும் இதை பார்த்துக்கோங்க. ஒருவேளை இதில் ஏதாவது டவுட் இருந்தால் கூட நீங்கள் தாராளமாக கமெண்ட்டில் கேட்கலாம். கமெண்ட்டில் கண்டிப்பாக உங்களுக்கு நாங்கள் ரெஸ்பான்ஸ் பண்ணுவோம். இந்த இடத்த நாங்கள் உங்களுக்கு இன்ச் பை இன்ச்சாக வந்து காட்டுறோம். என்னடா இதேவே காட்டிகிட்ருக்கோம் அப்படின்னு நீங்கள் நினைக்காதீங்க. இதை வந்து கேஜ் மேக் பண்ணுறாங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு மட்டும்தான் இந்த இடம் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா இதுலேருந்து வந்து ஒவ்வொன்றும் நம்ம வந்து எப்படி மடக்கிறோம், எப்படி அதை வந்து சுற்றி விடுறோம் அப்படின்றது ரொம்ப முக்கியம். சும்மா மடக்கி விட்டால் நம்மளுக்கு நீட்டிட்டு வந்து நிற்கும். இந்த நோஸ் பிளேயர் பார்த்திங்களா, அது வந்து ஷார்ப்பாக இருக்கணும். அப்போ தான் நம்மளுக்கு வந்து கரெக்டான அளவில் நம்ம மடக்கி விட முடியும். ரொம்ப பொறுமையும் தேவை இந்த கேஜ் மேக் பண்ணுறதுக்கு. அப்படி உங்களுக்கு பொறுமை இல்லைன்னா நீங்கள் கடையிலே வாங்கிடுங்க, அதுதான் பெஸ்ட்டு. ஏன்னா நம்ம ரொம்ப செலவு பண்ணி தான் இதை வந்து செய்வோம் இல்லைங்களா. அப்படி செலவு பண்ணி செய்யும்போது ஒரு இடத்துல நீங்கள் மிஸ்டேக் ஆனால் கூட ஃபுல்லாக சொதப்பலாயிரும். ஃபுல்லாக சொதப்பலாகும் போது நம்ம மனசு கஷ்டமாயிடும் பார்த்தீங்களா, அதுக்காக தான் சொன்னேன். ஓகே, நம்ம வந்து இப்போ ஃபுல்லாக ரெடி பண்ணியாச்சு. கிட்டத்தட்ட 15 டேஸ் தான் எங்கள் உழைப்பு போட்டு நாங்கள் ரெடி பண்ணிட்டோம். எங்களுக்கு வந்து ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு இதை மேக் பண்ணி முடித்தோன்னே. பார்த்தோன்னே ரொம்பவும் அழகாகவும் இருந்துச்சு. பரவாயில்ல, நமக்குள்ளேயும் திறமை இருக்குது அப்படின்றத இது மேக் பண்ணி முடித்தோன்னு தான் ஒத்துக்கிட்டோம். அதுவும் இல்லாமல் எங்கள் வீட்டில் வேலை செய்யாதவங்க கூட இது செய்கிறப்ப கூட வந்து ஹெல்ப் பண்ணாங்க. அதனால் ரொம்ப எல்லாரோட உழைப்பும் இதில் இருக்குது. ஏன் இதை முக்கியமாக ஹெல்ப் பண்ணாங்க அப்படின்றதையும் நான் சொல்லிடுறேன். ஏன்னா பெட்டுனா அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும், அதனால தான் ஹெல்ப் பண்ணாங்க. இந்த கேப் எதுக்கு அப்படின்னா, இப்போ இந்த லவ் பேர்ட்ஸ் எல்லாம் எச்சம் போடும் பார்த்தீங்களா, அதை வந்து ஒரு ட்ரே மாதிரி இடையில வச்சிடணும். இடையில வச்சு அவங்க பண்ணுறதை வந்து எடுத்து நம்ம போட்டுக்கலாம். கீழே இருக்க பெட்டுக்கு வந்து எந்த டிஸ்டர்பன்ஸும் ஆகக்கூடாதுன்றதுக்காக அப்படி ரெடி பண்ணியிருக்கோம். இப்போ இந்த கட்டிங் எதுக்கு போயிட்டுருக்குன்னா, டோருக்காக தான் போயிட்டுருக்கு. டோர் வந்து இடையில வந்து கரெக்டான அளவில் வந்து கட் பண்ணி செய்யணும். இங்கே பாருங்கள், டோர் செஞ்சு முடித்தாச்சு.
என்னடா டோர் செய்கிற வீடியோ காட்டலையே அப்படின்னு நினைக்காதீங்க. டோர் செய்கிற வீடியோ தான் நெக்ஸ்ட் வீடியோவில் நான் உங்களுக்கு காட்டுறேன்னு சொல்லியிருந்தேன். இப்போ பாருங்கள் நீட்டான லுக்கோடு இருக்குது பார்த்தீங்களா, பார்க்கவே சூப்பராக இருக்குது. அந்த க்ரீன் கலர் தான் ரொம்ப அட்ராக்டிவாக இருக்குது. ஃபினிஷிங்லாம் நல்லா பக்காவாக கொடுத்து சூப்பராக ரெடி பண்ணியாச்சு. ஒருவேளை இது மாதிரி கேஜ் உங்களுக்கு ரெடி பண்ணணும் அப்படின்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இதை கேஜ் கூட நாங்கள் மேக் பண்ணி தரோம். இப்போ வந்து கீழே வந்து மேக் பண்ணி முடிக்கலை, ஃபினிஷ் பண்ணி முடிக்கலை, மேலே மட்டும் தான் ஃபினிஷ் பண்ணி முடிச்சிருக்கோம். ஒரு பேர் விட்ருக்கோம் பாருங்கள், லவ் பேர்ட்ஸில் வந்து ரெட் ஐ இது பேர். பார்க்கவே செம க்யூட்டாக இருக்குது பார்த்தீங்களா. ஓகே, நம்ம மார்னிங் எந்திரிச்சு இது மாதிரி பேர்ட்ஸை வந்து நம்ம பார்க்கும்போது நம்மளுக்கு ஃபுல்லாக ரெஃப்ரெஷிங்காக இருக்கும். நிறையா பேர் பெட்டு வளர்க்கணுன்னு ரொம்ப ஆசைப்படுவாங்க. பட் வந்து இது மாதிரி கேஜி வந்து மேக் பண்ணணும்னா நிறைய செலவாகும் அப்படின்றதுனால வளர்க்காமே விட்டுருந்துருப்பாங்க. குறைஞ்ச செலவில் இது மாதிரி கேஜ் வந்து நாங்கள் உங்களுக்கு மேக் பண்ணி தரோம். இங்கே பாருங்கள், கிட்டத்தட்ட நாங்கள் இந்த கேஜ் செஞ்சு 1 மந்தில் குஞ்சு பொரிச்சிருச்சு பாருங்கள். எவ்வளோ க்யூட்டாக இருக்குல்ல, அழகாக இருக்குது. அதே மாதிரி இது மாதிரி பேர்ட்ஸ் வளர்க்கும் போது நம்ம ரொம்ப சேஃப்டியாக வளர்க்கணும். அவங்களுக்கு வந்து ஃபுட் கொடுக்கும்போது ரொம்பவே கேர்ஃபுல்லாக கொடுக்கணும். அவங்களுக்கு எந்த நோய் தொற்றும் அண்டாதபடி நம்ம பார்த்துக்கணும். அது மாதிரி இது மாதிரி சில டிப்ஸ் உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா அதையும் கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி யூஸ்ஃபுல் வீடியோ தொடர்ந்து நம்ம டிகே பெட்ஸில் வந்து அப்லோட் ஆகிக்கிட்டே இருக்கும். இது மாதிரி நாங்கள் போடுற வீடியோ தொடர்ந்து நீங்கள் வந்து பார்க்கணுன்னா பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நாங்கள் நம்புகிறோம். அடுத்த வீடியோவில் உங்களை நாங்கள் மீட் பண்ணுறோம். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். தேங்க்யூ ஸோ மச். ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் மை சேனல்.